சரியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி கனடாவில் இருக்கிற லைட்டன்கிற கிராமம் தீப்பிடிச்சு எரிஞ்சு அந்த ஊர் இருந்த தடமே இல்லாம போனதை பத்தி நம்ம வீடியோல பார்த்திருக்கோம். மிஸ் பண்ணியிருந்தா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க. நேத்து நிலவரப்படி மட்டும் டசன் கணக்கில் கிராமங்கள் எரிஞ்சு சாம்பலாய் போச்சு. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல லட்சக்கணக்கான மக்கள் வீடு இல்லாம சாப்பாடு இல்லாம எங்க போறதுன்னு கூட தெரியாம அகதிகளா இருக்காங்க. இந்த சம்பவம் எங்க எப்போ எப்படி நடந்துச்சுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வெல்கம் டு டெட் வேர்ல்ட். நான் உங்கள் பிரதீஜா. ஒரே ஒரு காட்டுத்தீயை கட்டுப்படுத்துறதே ரொம்ப கஷ்டம். ஆனா துருக்கியில இப்போ ஏஜியன் மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கிற கடற்கரைகளோட இருக்கிற கிட்டத்தட்ட 60 ஏரியாக்கள்ல காட்டுத்தீ பரவிட்டு இருக்கு. சரியா 31 பிளேசஸ், அதாவது தீ பிளம்புகள் இருக்குதுன்னும் அதுல சரியா 17 பிளேசஸ் கூட தான் இன்னும் ஃபயர் ஃபைட்டர்ஸ் போராடிட்டு இருக்காங்க. மற்றதெல்லாம் நாங்க ஓரளவுக்கு கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்திருக்கிற இந்த வீடியோல மக்கள் உயிருக்கு பயந்து தப்பிச்சு ஓடுறத பார்க்க முடியுது. நீங்க இப்ப பாத்துருக்கிறது ஒரு வீடும் வீட்டு முன்னாடி நின்றுட்டு இருந்த காரும். அந்த வீட்டை ஒட்டி ஒரு மாட்டு கொட்டகை இருக்கு. அந்த மாட்டு கொட்டகையோட நிலைமையை பாருங்க. அங்க இருந்து விரட்டப்பட்ட மாடுகள்லாம் ஒரு ஓரமா நின்று புல் இல்லாத இடத்துல கூட மேயறதுக்கு தன்னோட பசி ஆத்துறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இருபத்தி 29ஆம் தேதி துருக்கியோட தெற்கு பகுதிகளில் இருக்கிற காட்டுக்குள்ள தீப்பிடிச்சு எரிஞ்சு அதனால 3 பேர் இறந்ததாகவும் அதோட சில உயிரினங்களும் உயிரிழந்ததாகவும் தகவல் வருது. இதுதான் அவங்களுக்கு கிடைச்ச முதல் தகவல். அது தெரிஞ்ச உடனே இமீடியட்டா மக்கள் எல்லாரையுமே சேஃபான இடத்துக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. ஆனா எதிர்பாராத விதமா இந்த தீ ஒரு பெரிய சுனாமி போல வளர்ந்து 60 ஏரியாக்களையும் தாண்டி அழிவை ஏற்படுத்தி இருக்கு. தீயணைப்பு வீரர்கள் ஹெலிகாப்டர்ஸ்னு எல்லா சைட்லயும் தீயை எதிர்த்து போராடியும் 75 கிலோமீட்டர்களுக்கும் மேல தீ பிடிச்சி எரிஞ்சதை அணைக்க திணறிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுவரைக்கும் 3 பேர் இறந்து போயிட்டதாகவும் 140க்கும் மேற்பட்டவங்களுக்கு தீவிர சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிறதாகவும் மக்கள் கண்டிப்பா பாதுகாக்கப்படுவாங்க அப்படின்னும் டர்க்கியோட பிரசிடென்ட் ரிஷப் தாயிப் எர்டோகன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவரைக்கும் 35க்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர்ஸ் அண்ட் ஏர்கிராப்ட்ஸ், 457க்கும் மேற்பட்ட வாகனங்களும் 4000 ஃபயர் ஃபைட்டர்ஸும் இந்த தீயை அணைக்க போராடிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதோட நிலைமையை கண்ட்ரோல் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு பிரசிடென்ட்டோட கம்யூனிகேஷன்ஸ் டைரக்டர் ஃபெஹ்ரெட்டின் அல்டோன் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல பதிவு பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்டோன் தன்னோட பதிவுல இது மட்டும் இல்லாம இந்த எக்ஸ்ட்ரீம் வெதர் கண்டிஷன் சேஞ்சஸ் அண்ட் அதுக்கு காரணமானவங்க அக்கௌண்டபிளா இருக்கணும் அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்காரு. துருக்கியோட சவுத் சைட்ல சீஷோ சைட்ல இங்கெல்லாம் நார்மலாவே சம்மர் டைம்ல ரொம்ப ஹாட்டா இருக்கும்னு இப்போல்லாம் அந்த கிளைமேட் 2 to 3 மடங்கு அதிகமாயிட்டே போகுதுன்னு ஆல்டோன் சொல்லியிருக்காங்க.
உங்களுக்காக எனக்கு கிடைச்ச இன்னும் சில வீடியோ கிளிப்ஸை பதிவு செஞ்சிருக்கேன். அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு துருக்கி நாட்டோடைய இப்போதைய நிலை என்ன அப்படிங்கிறது புரியும். எங்கேயோ இருக்கிற நாம இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஒரு சைட்ல என்னடானா சைனா மக்கள் ஜலசமாதி ஆயிட்டு இருக்காங்க. டெல்லி, காஷ்மீர் சைட்ல எல்லாம் மேகங்கள் வெடிச்சு அழிவு ஏற்பட்டு இருக்கு. கனடா, டர்க்கி இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் ஓவர் ஹீட்டால காடுகள் தீப்பிடிக்க ஆரம்பிச்சு காடுகள் எல்லாம் ஒட்டி வாழ்ற மக்கள் தங்களோட வாழ்வாதாரத்தையே இழந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வீடியோ முடிகிற இந்த நேரத்துல நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்ச கேள்வி என்னன்னா, ஏன் இதெல்லாம் நடக்குது, என்ன காரணம், எப்படி தடுக்கலாம்? இதுக்கான உங்க பதில்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். நன்றி.